हेलो एवरीवन, इंदे वीडियो ले नामे 9th स्टैंडर्ड इंग्लिश रिफ्रेशर मॉड्यूल अदला ग्रामर ले नामे एक अंदर में फर्स्ट एंड सेकंड पाता आचे इप्पर थर्ड एंड फोर्थ पाकला ओके वा सो इदला पार्ट्स ऑफ स्पीच प्रोनाउन सो इदला एक अंदर में अंडरलाइन पने आंसर्स ए कुड़ते टांगे इदला नामे उन्नो पन्द्रा मारी इदला टीचर एक्टिविटी सो टीचर एक्टिविटी टू Ravi has lost dash purse. இங்கே கொடுத்திருக்கிறதுல வச்சு நம்ம பண்ணணும் ஓகேவா Lost his purse. You are 2 years older than my mother. My brother has taken dash son to the doctor. His son. The team asked the visitors to wait outside dash office. Their office because team அப்படிங்கிறது ஒரு plural. Have you seen dash book anywhere? Have you seen my book anywhere? Okay. Next crossword puzzle அதை நம்ம solve பண்ணும். So இதான் answers. Third person plural object pronoun. Them. That book belongs to us. It is ours. Eighth one. Subject pronoun that corresponds to me. I. Next, ninth one. Third person plural possessive pronoun. So, adu vandu theirs. 11th, object pronoun that corresponds to I. Adu vandu me. Next, if it belongs to you, it is yours. 12th. Next, where do... First one ka... Where do you live? Next, refer to my brother. His. Illna, sorry, he. Abdin varo. Inge irukku parunga. He. Next, possessive form for she. Hers. Next. அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் வரும் நான் உங்ககிட்ட அப்படியே காமிச்சிடுறேன் நீங்கள் அப்படியே எழுதிக்கோங்க ஓகேவா ஸோ இது பெட்டர் ஓகே நெக்ஸ்ட் ஸ்க்ரால் பண்ணுறேன் தட்ஸ் இட் இதுக்கெலாம் எதுவும் ஆக்டிவிட்டியும் இல்லை நெக்ஸ்ட் அசஸ்மெண்ட் தான் டைரக்ட்லி இந்த ஃபாலோயிங் சென்டென்சஸ் யூஸ் ப்ரொனவுன்ஸ் இன் பிளேஸ் ஆஃப் நவுன்ஸ் வேர் எவர் யூ கேன் ஸோ இங்கே வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் யூஸ் பண்ணும் இன்ஸ்டெட் ஆஃப் நவுன்ஸ் ஓகே ஸோ ஃபர்ஸ்ட் ஒனில் The soup was delicious. இங்க noun வந்து the soup. So, அதுக்கு பதில it அப்படின்னு யூஸ் பண்ணலாம் அது ஒரு ப்ரொனவுன் ஓகே நெக்ஸ்ட் லீலா அண்ட் மாலா பெர்ஃபார்ம்ட் இன் த டேலண்ட் ஷோ ஸோ இதுதான் லீலா அண்ட் மாலா அப்படிங்கிறது தான் வந்து நவுன் ஸோ இதுக்கு பதில தே யூஸ் பண்ணலாம் ஓகே இதுக்கு பதில தே நெக்ஸ்ட் மணி கிளீன்ட் த ஹவுஸ் மணி இதான் வந்து நவுன் இதுக்கு பதில ஹீ அப்படின்னு யூஸ் பண்ணலாம் வீணா அண்ட் ஐ இதான் இங்கே வந்து noun went to the temple so we next the presentation was very interesting presentation the presentation so அதுக்கு பதில it was that's it second roman fill in the blanks with appropriate pronouns it dash it is his car okay next those books are dash Those books are yours. Here is your note. Take dash away. Take it away. The dog has torn his clothes. The boys are idle. Dash refuse to work. They refuse to work. Next third Roman. Identify the pronoun and mention its type. So, enna pronoun abdin identify panni adu enna type of pronoun. Okay. I know the girl whose name is Bharati. Whose abdin gradha. pronoun இது வந்து ரிலேட்டிவ் pronoun ரிலேட்டிவ் pronoun ஓகே நெக்ஸ்ட் ஒன் கிவ் எவ்ரிபடி சம்திங் டு ஈட் பிஃபோர் தே லீவ் ஸோ இதில் எவ்ரிபடி அப்படிங்கிறது தான் ப்ரொனவுன் அண்ட் இது இன்டெஃபினட் ப்ரொனவுன் ஓகே நெக்ஸ்ட் வாட் டிட் யூ பிரிங் அதுக்கு வாட் அப்படிங்கிறது தான் அண்ட் இது இன்டராகேட்டிவ் ப்ரொனவுன் இன்டராகேட்டிவ் Thank you.
Next one. After he cut himself, he went for a tetanus shot. So either himself and either any type of pronoun, no? Reflexive pronoun. Reflexive. Next, all of those are expensive. All. It is indefinite. Next, fourth Roman, complete the following sentences using the correct form of the pronouns given in the brackets. Why are they shouting at him? You are waiting for me? He shouldn't have done this to you. The dog is happy. It has had இட்டுக்கு பதிலாக இட்ஸ். ஃபிஃப்த் ஒன், வி ஆர் மூவிங் டு நியூ ஹோம் நெக்ஸ்ட் மந்த். அவர் நியூ ஹோம் நெக்ஸ்ட் மந்த். ஃபிஃப்த் ரோமன், சேஞ்ச் த நவுன்ஸ் இன்டு ப்ரொனவுன்ஸ் ஃப்ரம் த கிவன் பேசேஜ். ஓகே, ஸோ இதில் வந்து நவுன்ஸை வந்து நம்ம ப்ரொனவுனாக மாற்றணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், ரவி இஸ் அ பாய். நெக்ஸ்ட் சென்டென்ஸில் ரவிக்கு பதிலாக இந்த நவுனுக்கு பதிலாக ஹீ இஸ் அ குட் பாய். இங்கேயும் ஹீ இஸ் ஸ்டடியிங் இன் இங்கிலீஷ் எயித்து ஸ்டாண்டர்ட். நெக்ஸ்ட் இங்கே வந்து ஹிஸ் ஹவுஸ் இஸ் இன் நார்த் ஸ்ட்ரீட். ஹிஸ் ஹவுஸ் இஸ் வெல் பில்ட் கான்க்ரீட் ஹவுஸ் near Ravi's house. So near his house there is a temple. Around the temple there is a garden. So inga vandu first temple appdin use pantanga, thirupi temple appdin use pandranaala inda temple ku badhila near it appdin podanum. There is a garden. The garden, it is always green. In the garden, in it, there is a fountain. The fountain looks so good at night. So inga vandu rendu time fountain use pandranga. Second time use pandradhukku badhila it looks it. Okay, that's it. Next one, adjectives. Okay, so inga vandu டீச்சர் ஆக்டிவிட்டி டூவில் நாமளே சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரிடில்ஸ். ஐ ஆம் பியூட்டிஃபுல், கலர்ஃபுல் அண்ட் அன்டச்சபிள். ஐ ஹாவ் செவன் கலர்ஸ். ஸோ அது வந்து ரெயின்போ. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்க்கு ரெயின்போ தான் ஆன்சர். இங்கே நான் மார்க் பண்ணுறேன், அதை எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன், ஐ ஆம் பாய்ஸ்னஸ். ஐ ஆம் லாங். ஐ ஹிஸ், அது வந்து ஸ்னேக். நெக்ஸ்ட் ஸ்னேல். நெக்ஸ்ட்டு அதே தான், ஸ்பாஞ்ச். அப்புறம் பியானோ, ஸ்டாம்ப். அதே ஆர்டரில் தான் இருக்குது. தட்ஸ் இட். Next, straight assessment. Underline the adjectives in the sentences given below. Okay, so first one, Solomon was a wise king. So idhila adjective wise. The tiger is a ferocious animal. Ferocious. The foolish crow opened its mouth to sing. So foolish abdingiradha adjective. Tokyo is a big city. Big. Rose is a beautiful flower. Beautiful. Okay, that's it. Next one, describe the picture using adjectives. Okay, so first clouds kuduthirukanga. So idha namba adjective use panni idu pannom. The clouds are snow white. White அப்படிங்கிறது ஒரு அப்ஜெக்டிவ். ஓகே, நெக்ஸ்ட் கார் கொடுத்துருக்காங்க. இந்த காருக்கு த கார் இஸ் ஸ்மால்
and red colored. Okay, next, Dhoni. So Dhoni is a good player. That's it. Okay, next, choose the correct adjectives. Summer season. So summer season எப்படி இருக்கும்? ஹாட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஃபாக்ஸ். ஃபாக்ஸ் வந்து கன்னிங் அனிமல். ரோஸ். ரோஸ் வந்து பியூட்டிஃபுல் ஃப்ளவர். தட்ஸ் இட். நெக்ஸ்ட் ஃபோர்த் ரோமன். ஃபில் இன் த பிளாங்க் வித் த கரெக்ட் ஃபார்ம் ஆஃப் அப்ஜெக்டிவ்ஸ், கம்பேரிட்டிவ் ஆர் சூப்பர்லேட்டிவ். ஸோ எது கரெக்டாக அங்கே சூட் ஆகுமோ அதை வச்சு நம்ம ஃபில் பண்ணோம். நெக்ஸ்ட், மை ஹவுஸ் இஸ் டேஷ் தேன் யார்ஸ். ஸோ ரெண்டை தான் கம்பேர் பண்ணுறாங்க. அப்போது இங்கே பிக்கர், இது கம்பேரிட்டிவ். நெக்ஸ்ட், நான் ஸ்மோக்கர்ஸ் லிவ் டேஷ் தேன் ஸ்மோக்கர்ஸ், லிவ் லாங்கர். இதுலேயும் ரெண்டு தான் கம்பேர் பண்ணுறாங்க. விச் இஸ் த டேஷ் அனிமல் இன் த வேர்ல்ட். இது எல்லா அனிமல்ஸோட கம்பேர் பண்ணுறதுனால இது சூப்பர் லேட்டிவ், டேஞ்சரஸ், மோஸ்ட் டேஞ்சரஸ் அப்படின்னு வரணும். ஸோ இங்கே மோஸ்ட் டேஞ்சரஸ். ஓகே, தட்ஸ் இட். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன், அண்டர்லைன் த அப்ஜெக்டிவ் அண்ட் மென்ஷன் இட்ஸ் டைப். ஓகே, ஃபர்ஸ்ட் இது என்ன? மை அப்படிங்கிறது தான். மை ஃபாதர் ஹேஸ் பாட் அ கார். மை அப்படிங்கிறது தான் அப்ஜெக்டிவ் அண்ட் இதுக்கு பொசசிவ் அப்ஜெக்டிவ். நெக்ஸ்ட், தேர் ஆர்ன்ட் மெனி பீப்புள் அட் த சினிமா. இங்கே மெனி அப்படிங்கிறது தான் அப்ஜெக்டிவ் அண்ட் இது இன்டெஃபினிட். நெக்ஸ்ட், விச் சாரி டூ யூ வாண்ட். இது இன்ட்ரோகேட்டிவ் அண்ட் இதில் விச் அப்படிங்கிறது தான் அப்ஜெக்டிவ். நெக்ஸ்ட், ரமேஷ் இஸ் அ கிளவர் பாய். கிளவர், டெஸ்கிரிப்டிவ் அப்ஜெக்டிவ். ஹியர் ஆர் சம் கிரேப்ஸ். ஸோ சம் அப்படிங்கிறது தான் இன்டெஃபினைட் அன்கவுண்டபிள். ஸோ இன்டெஃபினைட். ஸோ இது எல்லாத்துக்கும் பின்னாடி அப்ஜெக்டிவ் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகே, இன்டெஃபினைட் அப்ஜெக்டிவ். நெக்ஸ்ட், த கேர்ள் ஒன் த ப்ரைஸ். தட் கேர்ள். ஸோ தட் அப்படிங்கிறது தான் டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அப்ஜெக்டிவ். டெமான்ஸ்ட்ரேட்டிவ். தேர் ஆர் டால் ட்ரீஸ். டால், ஸோ டால் வந்து டெஸ்கிரிப்டிவ். நெக்ஸ்ட், ஐ ஹாவ் ஃபைவ் ஃப்ளவர்ஸ். ஸோ ஃபைவ் ஃப்ளவர்ஸ், இங்கே ஃபைவ் அப்படிங்கிறது தான் இது வந்து குவான்டிடேட்டிவ். நெக்ஸ்ட் ஒன், எவ்ரி ஸ்டூடெண்ட் லைக்ஸ் த டீச்சர். எவ்ரி, டிஸ்ட்ரிபியூட்டிவ். ஓகே, டிஸ்ட்ரிபியூட்டிவ். ஆல் மென் ஆர் ஈக்குவல். ஸோ ஆல் அண்ட் ஈக்குவல் இது ரெண்டுமே, இது ரெண்டுக்கும் எப்படி எழுதலாம்னா, ஒன்று வந்து இன்டெஃபினட் ஃபர்ஸ்ட் ஒன், செகண்ட் ஒன் வந்து ப்ரெடிகேட்டிவ். தட்ஸ் இட், இவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் ப்ரிபோசிஷன்ஸ்லேருந்து பார்க்கலாம், ஃபைவ் அண்ட் சிக்ஸ் பார்க்கலாம். ஓகே, ஹோப் திஸ் வீடியோ வாஸ் யூஸ்ஃபுல். தேங்க்யூ.